15,000 ரூபா உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் காஸ்ட் உங்களுக்கு வெறும் 10,000 நம்ம வந்து ஆஃபர் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கம்பெனி என்ன வாரண்டி தராங்களோ அதுதான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம 12,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து ரிமூவல் வாஷ் தான் உங்களுக்கு. இது எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஃப்ரிட்ஜ்லையும் அந்த மாதிரி தான் வரும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,500 கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த ஃப்ரிட்ஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத இந்த ப்ரைஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கஸ்டமர் நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் வித் ஆனியன் ட்ரே வரும் உங்களுக்கு. இதில் இந்த மாடலில் எல்ஜி மாடலில் நார்மல் ஓவன் எடுத்திங்கன்னா 7,500 வரும் உங்களுக்கு. ஓடிஜி மாடல் எடுத்திங்கனாலும் அதே ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் போட்டுக்கோ 49,490 வரும். ஆனால் நம்மளோட ப்ரைஸ் நம்மளோட 4 இயர்ஸ் ஷாப்போட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34,500 நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹோம் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, மைக்ரோ ஓவன் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்ஸி இருக்குது, கிரைண்டர் இருக்குது, அப்புறம் ஓவன் இருக்குது, சைக்கிள்ஸ் இருக்குது. எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம வேல்ஃபுல் மாடல் வரும் உங்களுக்கு. இந்த ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு 10,000 நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வரும் உங்களுக்கு. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன டென்ட்டு, சின்ன கிராச்சஸ் அந்த மாதிரி பீஸுக்கு நம்மளால் எவ்வளோ தூரம் லெஸ் பண்ணி தரணுமோ அவ்வளோ தூரம் லெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா 190 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கிராச்சஸ் இருக்குது உங்களுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் 10,000 பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 15,500 வரும் உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜ் காஸ்ட் உங்களுக்கு. நம்ம சின்ன கிராச் அதனால வந்து ஜஸ்ட் அந்த கிளாஸோட கிராச்சஸ் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 10,000 நம்ம வந்து ஆஃபர் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இதே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாடல் இதே சேம் ஃப்ரிட்ஜ், ஆனால் கொஞ்சம் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்னா இந்த ஃப்ரிட்ஜ் வரும் உங்களுக்கு. சேம் லிட்டர் தான் உங்களுக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 11,500 நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமாக வரும். இதில் எந்த கிராச்சஸ் டென்ட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. இதில் எல்லா ஃப்ரிட்ஜ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினாக இருக்கட்டும் எல்லாம் இருக்கட்டும் நம்ம வந்து வாரண்ட்டி கம்பெனி என்ன வாரண்ட்டி தராங்களோ அதுதான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லை. ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 லிட்டர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டார் ரேட் வரும். அது எல்லாமே பார்த்து 190 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து 185 லிட்டர்ஸ் வரும். வோல்டாஸ் வரும் உங்களுக்கு. அது எல்லாமே வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வரும். இது வந்து வோல்டாஸ் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 இயர்ஸ் வாரண்ட்டி வரும் உங்களுக்கு. 12 இயர்ஸ் வாரண்ட்டி வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உள்ள ஃப்ளவர் டிசைன் வரும் உங்களுக்கு. அது பிளைனாக பார்த்துருப்பீங்க வேல்ஃபுல்லாக. இது வந்து ஃப்ளவர் டிசைன் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12,500 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு வாரண்ட்டி இருக்குது. 12 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தான் உங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் வெயிட் வச்சாலும் உங்களுக்கு உடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரிமூவல் வாஷ் தான் உங்களுக்கு. இது எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா ஃப்ரிட்ஜ்லையும் அந்த மாதிரி தான் வரும் நம்மளுக்கு. ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் வோல்டாஸ் மட்டும் 12 இயர்ஸ் வாரண்ட்டி வரும் நம்மளுக்கு. அதே சிங்கிள் டோரில் எல்ஜி இருக்குது உங்களுக்கு. எல்ஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் ரேட் வரும் உங்களுக்கு. ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன் வரும் உங்களுக்கு. இந்த மால் வந்து பார்த்தீங்கன்னா 190 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. நம்ம ஷாப் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12,500 கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத இந்த ப்ரைஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம எந்த ஷோரூம்லையாக இருக்கட்டும் வெளியே ஆன்லைனில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வந்து கஸ்டமருக்காக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பேஸில் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம எதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுக்குறோன்னா நம்ம வந்து லாபத்தை வந்து கம்மி பண்ணிக்கிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில பேர் லாபம் அதிகமாக வேணும்பாங்க. நம்மளுக்கு வந்து குறிப்பிட்ட லாபம் வந்தால் போது கஸ்டமர் நம்மளுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா 190 லிட்டர் வரும். சாம்சங் இருக்குது. சாம்சங் நம்ம தான் எல்லாமே இப்போ வந்து பார்த்தா 185 190 பார்த்தோம். இது வந்து சாம்சங் சிங்கிள் டோர் வந்து 192 லிட்டர் வரும் உங்களுக்கு. கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 13,690 ரூபா வந்து ப்ரைஸ் போட்டுருக்கு. ஆனால் நம்ம வந்து இதில் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13,690 வெளியே எல்லா பக்கம் வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வந்து இதுலேருந்து லெஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 12,000 நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜை வந்து ஆக்சுவலாக 192 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் ஃபினிஷில் வரும் உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹேண்டில் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃப்ரெஷ் பீஸுங்க. இது வந்து எந்த சின்ன டென்ட்டு எந்த கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. டென்ட்டு எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ் பீஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்ட்டி.
பார்த்தீங்கன்னா உள்ள இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தான் வரும் உங்களுக்கு. அவ்வளோ சீக்கிரம் வெயிட் வச்சாலும் உங்களுக்கு இந்த கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உடையாது உங்களுக்கு. ஃபுல்லாக டஃப் அண்ட் கிளாஸ் தான் வரும் உங்களுக்கு இதில். அதனால் நீங்கள் கொஞ்சம் மாவு ஒரு 4 கிலோ மாவு வாங்கி அரைச்சி வச்சா கூட வெயிட் அந்தளவுக்கு தாங்கும் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரிட்ஜுமே இந்த எட்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரிமூவல் வாஷ் தான். எல்லாமே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் டஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையும் நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் மறுபடியும் வாஷ் பண்ணி மறுபடியும் நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்குது நம்மளுக்கு. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் நம்மகிட்ட இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா 190 லிட்டர் ஆனியன் ட்ரே இல்லாமல் பார்த்த ஒரு ஃப்ரிட்ஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் வரும் உங்களுக்கு. இது வந்து 190 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். 10 வருஷம் வாரண்ட்டி வந்து கம்பல்சன் வாரண்ட்டி. வாரண்ட்டி எதுக்குன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சன் வாரண்ட்டி தான் வரும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் ஹேண்டில் வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்ட் வித் ஆனியன் ட்ரே வரும் உங்களுக்கு. இதில் இந்த மாடலில் எல்ஜி மாடலில் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா 15,900 நம்ம ஸ்டிக்கர் போட்டிருக்கோம் நம்ம. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 13,500 நம்ம ஃபைனலாக இது நம்ம வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். நம்ம அந்த மாதிரி ரேட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் உங்களுக்கு எல்லாமே வரும் உங்களுக்கு. ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு அந்த ஆனியன் ட்ரே ஒன்று வரும் உங்களுக்கு. ப்ளஸ் வித் ஸ்டாண்ட் வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி மாடல் இது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதே லிட்டர் கெப்பாசிட்டியில் நம்மளுக்கு சில்வர் கலர் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் 2 கலர் ஃப்ளவர் போட்ட டிசைன் கலரும் கூட இருக்குது. இப்போ அது பாருங்கள். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அதே சேம் மாடல் தான் உங்களுக்கு. சேம் அதே தான் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. கஸ்டமருக்கு நமக்கு எது வேணுமோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மொத்த டோட்டல் அமௌண்ட் 10,000 12,000 ஃப்ரிட்ஜ் வந்து என்னால் வாங்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்இ ஆப்ஷனும் வந்து நம்ம வந்து அவங்களோட கஸ்டமர் கல்விக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பார்த்தீங்கன்னா திருச்சி, சேலம், மதுரை, அப்புறம் பாலக்காடு எல்லா ஏரியாவிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து ஃப்ரிட்ஜ் வந்து இல்லை கோயம்புத்தூரில் இருக்காங்க மட்டும்தான் வாங்க முடியுமா, எங்களாலலாம் வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம என்ன பண்ணோன்னா அவங்களால வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு கால் பண்ணாலும் கீழே நம்பர் இருக்குது. அது கால் பண்ணாலும் நம்ம வந்து என்ன அவங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கால் பண்ணுறாங்க, எந்த ஊர்லேருந்து கால் பண்ணுறாங்க நம்ம கேட்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற இமேஜில் ஃபோட்டோ எல்லாமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்போர்ட்டில் போட்டு விடுவோம். ட்ரான்ஸ்போர்ட்டில் போட்டோன்னா அவங்க வந்து அவங்க 2 பே பண்ணி நீங்கள் அவங்க எடுத்துக்கலாம் கஸ்டமர். அவங்க நம்ம அந்த மாதிரியும் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா வந்து நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட கேட்குறாங்க. கோயம்புத்தூரில் மட்டும்தான் எல்லாமே வந்து நீங்கள் போகிற ஆஃபர் ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வெளியூர் இருக்கோம், எங்களால் வாங்க முடிய மாட்டேங்குது, அங்கேயும் அவ்வளோ தூரம் வரவும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம கஸ்டமருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக வெளியில் திருச்சி, சேலம், அதே மாதிரி அதர் டிஸ்ட்ரிக்டில் கரூர், தேனி, கம்பம் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்ததுன்னா பிரான்ச்சைஸ் இருந்தால் கூட நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ண கீழே நம்பர் இருக்குது. அதுக்கு கூட கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம அதுக்கும் கூட நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 198 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. 5 ஸ்டார் ரேட் வரும் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் சில்வர் கலர் வரும் உங்களுக்கு. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு ஃபுல் டிசைன் வரும் உங்களுக்கு. ஃபுல் டிசைன் வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனியன் ட்ரேயோட வரும் உங்களுக்கு. இந்த ஆனியன் ட்ரே வந்து உங்களுக்கு வரும். இது வந்து 198 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தான் உங்களுக்கு வரும். எல்லாம் ஃப்ரிட்ஜில் அதே தான் உங்களுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா இருக்குல்லே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கிறோம். வந்து 16,500 நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸை நம்ம வந்து கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் விட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ மறுபடியும் சொல்கிறேன், நம்ம எதனால் வந்து இவ்வளோ கம்மியாக தராங்க எல்லாம் கேள்வி கேட்பாங்க. எல்லாம் கஸ்டமர் கேட்பாங்க, எப்படி உங்களால் மட்டும் இவ்வளோ வந்து கம்மியாக வந்து நீங்கள் வந்து எல்லாம் ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தராங்க, ஷோரூமில் ஒரு ரேட்டு தராங்க, ஷோரூமை விட ஆன்லைனில் கம்மியாக தராங்க, ஆன்லைனை விட நீங்கள் எப்படி கம்மியாக தரீங்கன்னு நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. என்னென்னா நம்மளோட ப்ராஃபிட்லேருந்து லாபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம். நம்ம அது ஒன்று மெயின் பாயிண்ட்டு. இன்னொன்று என்னென்னா ஒரு சில பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக்கிங் பாக்ஸ் ஒரு சில சின்ன பாட்டம் இருக்காது, சின்ன பாக்ஸ் இருக்காது, சின்ன டென்ட் இருக்கும் பாக்ஸில். அப்படிங்கும் பார்த்தா நம்ம ஓன் பேக்கிங் நம்ம வந்து கடையிலேருந்து நம்ம பேக் பண்ணி ஓனாக பேக் பண்ணி கொடுப்போம். நம்ம அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபுல்லாக டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் இருக்குது பார்த்து வச்சுக்கோங்களேன். இது வந்து கெப்பாசிட்டி வந்து பார்த்தா 245 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. வேல்ஃபுல் பிராண்டு, 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. இதோட ஏர்டெல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கு பாருங்க, 21,050 நம்ம கொடுக்குறோம், வெளியே வாங்குகிறோம். ஆனால் நம்மளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13,500 நம்ம கொடுக்குறோம். இந்த ஃப்ரிட்ஜ் எக்ஸ்ட்ரா லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 245 லிட்டர் கெப்பாசிட்டி உங்களுக்கு. இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எதனால் நம்ம கொடுக்குறோன்னா இங்கே ஒரு டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டென்ட்டுனால தான் நம்ம 13,500 நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். நம்ம ஒரு சின்ன டென்ட்டு தான், அதுக்கு வேண்டி தான் வந்து நம்ம இந்த ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்ட்டி கிளைம் ஆகும். 10 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. ப்ரெஸ் பீஸ் தான். எதனால் அந்த டேமேஜ் எப்படி ஆச்சுன்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லோடிங் அன்லோடிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹேண்ட் மிஸ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டென்ட்டு சின்ன கிராச் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சரி நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து லெஸ் பண்ணி தரணுமோ டிஸ்கவுண்ட் பண்ணி தரணுமோ அந்தளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு தரவே மாட்டாங்க, கிடைக்காது. ஆனால் நம்ம 13,500 நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம இந்த ஃப்ரிட்ஜ்.
245 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு. வேல்ஃபுல் பிராண்டு 10 இயர்ஸ் வித் வாரண்டியோட வரும் உங்களுக்கு. இதில் கம்பல்சன் வாரண்டி 10 இயர்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவன் இருக்குது. ஓவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 23 லிட்டரு, அப்போ 28 லிட்டரு உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. ஓவன் இருக்குது. நிறைய இப்போ கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா ஓடிஜி நிறைய நம்மகிட்ட கேட்டு வராங்க. இப்போ ஓடிஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பார்த்தீங்கன்னா ரீஹீட் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் நார்மலாக சூடு மட்டும்தான் பண்ண முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8800 அந்த மாதிரி சம்திங் வரும் உங்களுக்கு ஓடிஜி. ஆனால் நம்மகிட்ட ஓடிஜி ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன் மாடல் ரெண்டுமே வந்து சேர்த்து வந்து எடுத்தீங்கனாலும் 7500 தான் உங்களுக்கு வரும். நம்மளுக்கு நார்மல் ஓவன் எடுத்திங்கன்னா 7500 வரும் உங்களுக்கு. ஓடிஜி மாடல் எடுத்திங்கனாலும் அதே ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. நம்ம எதனால் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து ஓடிஜியே வந்து பார்த்தீங்கன்னா வித் கன்வர்ஷன் மாடலோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம அந்த ப்ரைஸில் எதனால் நம்ம இவ்வளோ தூரம் லெஸ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி அவுட்லெட் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எதனால் எப்படின்னா அதை ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பேக்கிங் இருக்காது. அந்த மாதிரி ப்ரைஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஓவன் இப்போ பார்த்தது எல்லாமே ஃப்ரெஷ் பீஸு. இதில் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. இதே வந்து 23 லிட்டர்ஸ் இருக்குது, உங்களுக்கு 30 லிட்டர்ஸ் இருக்குது, 28 லிட்டர்ஸ் எல்லா வெரைட்டி இருக்குது. நீங்கள் கடைக்கு வந்து உங்களுக்கு என்ன மாடல் சூஸ் பண்ணுமோ பிடிச்சிருங்க. நம்ம பெஸ்ட்டாக என்ன ப்ரைஸ் பண்ணி தரமோ நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த லாக்டவுன் டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா சில்ட்ரன்ஸ் எல்லாம் வீட்டில் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஓடிஜி கேட் நிறைய பேர் வராங்க. எதனாலனா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க பசங்க, பிஸ்கெட்ஸ், கேக்கு இல்லை கிரில் சிக்கன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க. அப்படிங்கும்போது ஓடிஜி போட்டு செப்பரேட்டாக வாங்குறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம ஷாப்லேருந்து கன்வென்ஷன் மாடல் அதாவது பார்த்தீங்கன்னா கன்வர்ஷன் எடுத்துட்டிங்கன்னா அதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. பெரிய வித்தியாசமாக இல்லாமல் நம்ம வந்து கம்மி ரேட்டில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்க கஸ்டமருக்கு. அது எடுத்துட்டாலும் அது நீங்கள் நார்மலாக ஹீட்டும் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிஸ்கட்டும் பண்ணிக்கலாம், உங்களுக்கு கிரில் சிக்கன் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், கேக் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். நம்ம அந்த ப்ரைஸில் நம்ம வந்து நம்ம ஷாப்பில் வந்து பெஸ்ட் ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா 50% வரைக்கும் 50 வரைக்கும் அப் டு 50 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் பிராண்ட் இருக்குது. வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து புக் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரிக்கு போகிறேன் நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சின்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் நம்ம அதனால் என்ன பண்ணுறோம் நம்ம ஓன் பேக்கிங் பண்ணி பபிள்ஸ் கவர்லாம் போட்டு நீட்டாக பேக் பண்ணி நம்ம டெலிவரி போகும்போது நம்ம ஒரு பாக்ஸ் எடுத்து நம்ம நீட்டாக பேக் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 19,000 நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம 250 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். ப்ளஸ் வந்து 12 இயர்ஸ் வாரண்ட்டி வருது. வோல்டாஸ் பிராண்ட் வரும் உங்களுக்கு. 250 லிட்டர் கெப்பாசிட்டி 12 இயர்ஸ் வாரண்ட்டி வரும் உங்களுக்கு. நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 19,000 நம்ம கொடுத்தோம். நம்ம இதை கஸ்டமர் வாங்கியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் வரும் உங்களுக்கு. சாம்சங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டபுள் டோர் வரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வெர்ட்டபிள் மாடல் வரும் உங்களுக்கு. ஃப்ரீசர் வந்து எஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 253 லிட்டரில் கன்வெர்ட்டபிள் மாடல் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீசராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஃப்ரீசர் தேவையில்லை, நான் கீழே ஸ்டோர் பண்ணுறே வந்து திங்ஸ் எல்லாமே வந்து நான் மேலே ஃப்ரீசரில் வைக்கணும் அப்படின்னா கூட நம்ம வந்து இந்த பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் பண்ணிக்கலாம் நம்ம. அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25,490 ப்ரைஸ் போட்டிருக்கு. ஆக்சுவல் ப்ரைஸ் இதுதான் கொடுக்குறாங்க வெளியே எல்லா பக்கமும். ஆனால் இதை விட நம்ம வந்து கம்மி பண்ணி 22,000 நம்ம இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சாம்சங் ஃப்ரிட்ஜு 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீசர் இருக்குது உங்களுக்கு. கன்வெர்ட்டபிள் ஃப்ரீசர் தான் உங்களுக்கு. அதே கீழே ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் எல்லாமே கீழே இருக்கும் உங்களுக்கு. சாம்சங் கம்பெனிங்க, நல்ல பிராண்டு, ஃப்ரெஷ் பீஸு, எந்த டென்ட்டு எந்த கிராச்சஸ் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. நம்ம வந்து இந்த ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இதே வந்து அதே மாதிரி சேம் மாடல் தான் உங்களுக்கு. இந்த ஃப்ரீசர் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா 265 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. ஆனால் இது என்னென்னா நீங்கள் வந்து வீடியோவில் வந்து இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து சின்ன கிராச்சஸ் இருக்குது நமக்கு. இந்த கிராச்சஸ் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 23,000 கொடுக்குறோம். நம்ம 265 லிட்டர் கெப்பாசிட்டி, 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீசரை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதே ஆப்ஷன் சாம்சங் சொன்ன மாதிரி அதே ஆப்ஷன் இதில் இருக்குது. அதை விட லிட்டர் கெப்பாசிட்டி ஜாஸ்தி உங்களுக்கு. ஆக்சுவல் ப்ரைஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 26,000 இதில் ஒட்டியிருக்கோம். நம்ம இதை விட கம்மி பண்ணி நம்ம கொடுக்குற கஸ்டமருக்கு 23,000 ஃபைனல் ரேட் நம்ம வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் ஆன்லைனில் கூட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் வந்து பண்ணி தர மாட்டாங்க. ஆன்லைனில் விடவே நம்ம டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,000 3,000 அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வரைக்கும் நம்ம வந்து ஆன்லைன் ப்ரைஸில் வந்து லெஸ் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். உள்ள எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வரும் உங்களுக்கு. எல்லாமே ஃபுல்லாக இன்வெர்ட்டர் மாடல் தான் உங்களுக்கு. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வாரண்ட்டி இருக்குது. வாரண்ட்டி இல்லாமல் எந்த பொருள் நம்ம சேல் பண்ணுறதே கிடையாது. ஃப்ரிட்ஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜுக்கு வேல்ஃபுல் ஃப்ரிட்ஜுக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது உங்களுக்கு. இதில் அதே மாதிரி கீழே ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு அதோட ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் சாம்சங் பார்த்தோட உங்களுக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு டஃப் அண்ட் காஸ்ட்டில் இந்த சில்வர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு டிசைன் காஸ்ட் இன்னும் நல்லாவே உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதோட லைஃப் வேல்ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் வந்து நம்மகிட்ட ஃப்ரிட்ஜ் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஃபுல் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சாம்சங் நல்லாயிருக்கும். அது மாதிரி வித் வாரண்ட்டி எல்லாமே கிளைம் ஆகும் உங்களுக்கு.
இப்போ வந்து எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்போ உங்களுக்கு ஏதோ சம்திங் எதுவும் பிரச்சனை வராது. பிரச்சனை வந்து சப்போஸ் ஒரு 3 வருஷம் கழிச்சு ஃப்ரிட்ஜில் சொன்னால் கூலிங் டெம்பரேச்சர் வந்து அதிகமாக இருக்குது, ஒரே நார்மலாக கூலிங் இருக்குது அப்படின்னா அப்படிங்கும்போது நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு கடையிலேருந்து நீட்டாக உங்களுக்கு வீட்டுக்கு ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு என்ன வேணுங்கிறத வீட்டிலே வச்சு பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து வாங்கிட்டு பொருளை வாங்கிட்டு அலையணும், பிடிக்கும் அங்கே வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அலையணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் நம்ம கால் பண்ணால் நம்மளே வந்து வீட்டுக்கே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ ஃப்ரிட்ஜில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, என்ன ஃபால்ட் இருக்குது எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி க்ளியர் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஏன்னா வேல்ஃபுல் ஃப்ரிட்ஜ் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 263 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் உங்களுக்கு வரும் உங்களுக்கு. இது எப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் இந்த சில்வர் கலர் கோட்டிங் வரும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே 5 ஸ்டார் ரேட்டிங் தான் வரும் உங்களுக்கு வரும் நம்மளுக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 22,000 நம்ம ஃபைனலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம 3 டோர் வரும் உங்களுக்கு. மேலே ஃப்ரீசர் வரும் உங்களுக்கு, கீழே வந்து ஸ்டோரேஜ் வரும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி போட்டுக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 22,000 நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் விட ரொம்ப கம்மியாக 22,000 நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜு ரொம்பவும் கம்மி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம கஸ்டமர் ப்ரைஸில். இதே சேம் ஃப்ரிட்ஜ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே சேம் மாடல் தான் எங்கேயும் இருக்கும். அதோட ரேட்டு பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை விட வந்து 22,000 நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஃப்ரிட்ஜை நம்ம வந்து. இப்போ இதிலே வந்து அடுத்து போயிட்டுனா நம்ம ஹையர் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது நம்மகிட்ட. அது வந்து 320 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் நம்மகிட்ட. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டேமேஜ் எதுவுமே இல்லை உங்களுக்கு. ஃபுல்லாக ஃப்ரெஷ் பீஸ் தான் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா 26,000 நம்ம ஃபைலில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜ் வருங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 320 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. இது வந்து பாட்டம் ஃப்ரீசர் வரும் உங்களுக்கு. வந்து ஃப்ரீசர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வரும் உங்களுக்கு. ஃப்ரீசர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வரும், மேலே ஸ்டோரேஜ் வரும் உங்களுக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வரும், கீழே ஃப்ரீசர் வரும். இது ஏஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 32,000 போட்டிருக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டிக்கர் போட்டிருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதில் லெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 26,000 நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வேணால் செக் பண்ணி பார்த்தாலும் எந்த ஷோரூமில் இருக்கட்டும், நீங்கள் ஆன்லைனில் கூட செக் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் கூட இந்த ரேட்டுக்கு தர மாட்டாங்க. அதை விட வந்து பார்த்தீங்கன்னா 2,000 3,000 அதோட கம்மியாக தான் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கீழே ஃபுல்லாகவே ஃப்ரீசர் உங்களுக்கு கெப்பாசிட்டி ஜாஸ்தி உங்களுக்கு. இது வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது நம்மளுக்கு. ஆமாம், எழுத்திங்கன்னா வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த டென்ட்டு எந்த கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. அந்த வேல்ஃபுல் ஃப்ரிட்ஜ் பார்த்த மாதிரி இதில் எதுவுமே கிடையாது. ஃப்ரெஷ் பீஸ் இதில் நம்மகிட்ட ஃப்ரெஷ் பீஸ் இருக்கும். சின்ன டென்ட்டு கிராச்சஸ் அந்த மாதிரி நம்மகிட்ட வச்சுருக்கோம். நம்மள ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி பண்ணுறோம்னா ஃபேக்ட்ரி அவுட்லெட் தான் நம்ம ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா 394 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டபிள் மாடல் உங்களுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர் போட்டுருக்கோம் 49,490 வரும். ஆனால் நம்மளோட ப்ரைஸ் நம்மளோட 4 இயர்ஸ் ஷாப்போட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 34,500 நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இருக்கிறதுல பெரிய ஃப்ரிட்ஜுங்குது 394 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. ப்ளஸ் 10 வருஷம் வந்து வாரண்டி இருக்குது. 10 இயர்ஸ் கம்பல்சரி வாரண்டி இருக்குது உங்களுக்கு. இது என்னென்னா நம்மளுக்கு இது வந்து லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி ஜாஸ்தி வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது ஹேண்டில் இல்லை. நம்ம ஹேண்டில் தனியாக வச்சுருக்கோம். நம்ம ஏன்னா வந்து நம்ம இந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படிங்கும்போது மேலே ஏற்றுக்கு வந்து ஹேண்டில் வந்து செப்பரேட்டாக வரும். நம்ம வந்து செப்பரேட்டாக நம்ம பண்ணி வச்சுக்கலாம். நம்ம சரிங்களா, அந்த ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் செக்ஷன் வந்துடும். நம்ம இப்போ வாஷிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செமி ஆட்டோமேட்டிக் நார்மல் எடுத்துகிட்டாலும் ஒரு 8,000 8,500 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் நம்மகிட்ட வரும். நம்ம ஆனால் நம்மளோட ப்ரைஸ் நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஃபங்க்ஷன் அதே துவைச்சு அதே காய வச்சு அதே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ஃபைனலாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த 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 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பேசிக் வரும் உங்களுக்கு. 5 இயர்ஸ் வாரண்ட்டி வரும் உங்களுக்கு. 6,000 கிலோ வரும் உங்களுக்கு. எஸ்எல் ப்ரைஸ் இந்த ப்ரைஸ் நம்மளோட அந்த 4 இயர் ஷாப்போட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9,000 நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா 9,000 நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இந்த ரேட்டுக்கு தரமாட்டாங்க. நம்ம அமேசான் வந்து டேரெக்டாக டீலர்ஷிப் எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் கூட இந்த ப்ரைஸ் வராது. நார்மலாக சின்னதாக ஒரு செமி ஆட்டோமேட்டிக் ஒரு 6 kg செமி ஆட்டோமேட்டிக் வாங்கினாலே ஒரு 8,000 வந்துடும். நம்ம அதே ப்ரைஸுக்கு வந்து 9,000 ஃபுல் ஆட்டோமேட்டிக் நீங்கள் டேப் கனெக்ஷன் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும். ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அதே துவைச்சு அதே காய வச்சு அதே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இந்த ப்ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்மளுது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சாம்சங் 7 kg இருக்குது, அப்புறம் 8 kg இருக்குது, 6.2 kg இருக்குது, 6.2 kg இருக்குது, கேஜிஸ் இருக்குது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடல் வரும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 6,5 கிலோ வாஷிங் மிஷின் வரும், ப்ளஸ் 1 kg ட்ரையரோட வரும் உங்களுக்கு, ப்ளஸ் இந்த டிசைனில் வரும் உங்களுக்கு. இப்போ சப்போஸ் லிக்விட்லாம் போனால் கூட இதில் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், யூஸ் பண்ணும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த டிசைன்ஸ் அந்த மாதிரி மாடல் வரும் உங்களுக்கு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ட்ரை பண்ணுற மாடல் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்ட்டி இருக்குது. எல்லா வாஷிங் மிஷினும் அந்தந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாம்சங்னா 5 இயர்ஸ் வாரண்ட்டி, எல்ஜி அது பிராண்டில் என்ன வாரண்ட்டி தராங்களோ
அந்த வாரண்ட்டி வந்து நம்மளும் கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ எல்லாத்துக்கும் வந்து 5 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. வாஷிங் மிஷினில் சாம்சனுக்கு 5 வருஷம் வாரண்ட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 6.5 kg, அது 6.2 kg உங்களுக்கு சாம்சங்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டார்டிங் என்ன கேஜிலேருந்து இருக்கோ அதுலேருந்து ஃபுல்லாக வச்சுருக்கோம் நம்ம சாம்சங் பிராண்டில். உங்களுக்கு 6.2 இருக்குது, 6.5 kg இருக்குது. 6.5 kgயில் பார்த்தீங்கன்னா இந்த பேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடில் ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு எல்லா மாடல் எல்லா டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். லேட்டஸ்ட் மாடல்லேருந்து உங்களுக்கு எல்லாமே வச்சுருக்கோம். நம்ம அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்சங், அமேசான் எல்லா வாஷிங் மிஷின் இருக்கும், வேல் ஃபுல் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. ஸ்டார்டிங் வந்து அமேசான் பேசி அந்த ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து கடைக்கு வந்து உங்களுக்கு என்ன மாடல் சூஸ் பண்ணி எந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆன்லைனில் விடாவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ப்ரைஸுக்கு வந்து எந்த வாஷிங் மிஷினும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். ஆனால் நம்ம ப்ரைஸில் நம்ம வந்து ஆன்லைனில் விட கம்மியாக நம்ம வந்து ஷாப்பில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமர் பேஸுக்கு. ஏன்னா கஸ்டமர் ஒரு சிலர்லாம் பார்த்து கேட்குறாங்க நம்மகிட்ட, அமேசான் எடுத்துகிட்டு 9,000 வாஷிங் மிஷின் தரல ஷாக் ஆகிறாங்க. என்னென்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமேசான் டேட்டா டீலர்ஷிப் எடுத்து நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து எவ்வளோ தூரம் லெஸ் பண்ணி தரணுமோ ஆஃபர் பண்ணி தருமோ அவ்வளோ தூரம் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில கஸ்டமர் கெப்பாசிட்டியும் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கொண்டு வந்தேன் நான் நீங்கள் 10,500 சொல்கிறீங்க வாஷிங் மிஷின், எங்கிட்ட 500 காஸ்ட்லி அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குமோ அந்த மாதிரி கெப்பாசிட்டியோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கஸ்டமர் சைடு நம்ம பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அதுவும் வெளியூர் கஸ்டமர் இருந்தாலும் நம்ம வந்து நீட்டாக வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு டூ பே பண்ணி அவங்களுக்கு பே பண்ணுற மாதிரி அவங்க வெளியூர் கஸ்டமர் அதர் டிஸ்ட்ரிக்ட் கஸ்டமருக்கும் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து எல்லா திங்ஸையும் நம்ம வந்து கொடுத்துட்டு தான் இருக்கணும். அவங்களும் வாங்கிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷனும் மறுபடியும் சொல்கிறேன், இஎம்ஐ ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குது. குடோனும் நம்ம குனியமுத்தூர் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரான்ச் இன்னொரு பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா குனியமுத்தூர் ஒன்று இருக்குது. குனியமுத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தாண்டின்னு குனியமுத்தூர் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச் நம்மளோட பிரான்ச் ஒன்று இருக்குது. நம்மளோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டவுனில் வெரைட்டிகால் ரோட்டில் நம்மகிட்ட மெயின் ஷாப் இங்கே நம்மகிட்ட இருக்குது. நம்மளோட இப்போ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு போயிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் 21,000 கம்மி எந்த ஷாப்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடு கிடைக்காது உங்களுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின் ஒனிட ஃப்ரண்ட் லோடு வரும் உங்களுக்கு 6 kg வரும் உங்களுக்கு. ஆஃபர் ப்ரைஸில் நம்ம 12,000 பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டாப் லோடு வந்து 9,000 பண்ணி கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட் லோடில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 வந்து பார்த்தீங்கன்னா எந்த கடையிலையுமே எந்த சொல்லுமே எந்த ஆன்லைன்லையுமே இல்லாத ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடும் பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஒனிடாக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் 5 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. இதுக்கு வாரண்ட்டியும் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 12,000 பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒனிடாவில் ஃப்ரண்ட் லோடில். மற்ற கடையில் எங்கே போனாலும் ஃப்ரண்ட் லோடு எடுத்துட்டிங்கன்னா 21,000 மேலே தான் ஃப்ரண்ட் லோடு இருக்குது. ஆனால் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ஃப்ரண்ட் லோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம அதே வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங் இருக்குது உங்களுக்கு. சாம்சங் பார்த்தீங்கன்னா 21,000 அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ஐஏபி வந்து பார்த்தீங்கன்னா 24,000 வரும் உங்களுக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா கிளான்ஸாக இருக்குது நம்மகிட்ட, எல்ஜி இருக்குது நம்மகிட்ட, எல்லா பிராண்ட் இருக்குது, எல்லா மாடலுக்கும் எல்லா ப்ரைஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வாங்க நம்ம கஸ்டமர் வந்து நம்ம ஷாப்புக்கு வாங்க, நேரில் வாங்க. ஏன்னா ஃபோனில் நிறைய பேர் கேட்குறாங்க, எடுத்து அமுச்சுடுங்க டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க அது பண்ணிவிடுன்னு சொல்லிட்டு. இங்கே பிஸியாக இருக்கல ஃபோனுக்கு அட்டன் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்குது நம்மளுக்கு. இப்போ கோயம்புத்தூர் லோக்கல் ஏரியாவில் வெளியே ஒரு 4-5 பொருள் எடுக்கிறாங்க வராங்க அப்படின்னா நேராக நம்ம கடைக்கு வாங்க. கடைக்கு வந்துட்டு நிறைய டிஸ்பிளே இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடல் சூஸ் பண்ணுமோ சூஸ் பண்ணிவிட்டு ஆன்லைனில் விடவோ மற்ற ஷோரூம் விடவோ மற்ற கடை விடவோ நம்ம வந்து பெஸ்ட்டு ப்ரைஸாகவே ரொம்ப கம்மி ப்ரைஸாக நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 kg வரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் மாடல் உங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வரும் உங்களுக்கு. எல்லா மாடலும் இருக்குது. நீங்கள் கடைக்கு வாங்க, வந்து பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ப்ரைஸுக்கு எங்கேயுமே கிடைக்காத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இல்லை நம்ம கடையில் நம்ம லோக்கலில் கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபங்க்ஷனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வராங்க. வந்துட்டு எப்படி வாங்குறாங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், கிரைண்டரு, மிக்ஸி, ஓவனு, ஃபேனு, டேபிள் டாப் ஃபேனு, டிஷ் வாஷரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கேட்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து கேட்பாங்க ஒரு 40,000 ஒரு 50,000 ஒரு 60,000 அப்படிங்கும்போது ஒரு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் டாப் ஃபேனு, அப்புறம் ஒரு மிக்ஸி, ஒரு கிரைண்டரு, ஒரு டிஷ் வாஷரு அப்படிங்கும்போது இந்த பட்ஜெட்டுக்குள்ளே கிடைக்குது. அப்படிங்கும்போது நம்மகிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு ஆச்சரியப்பட்டாங்க. இன்னும் ஒரு 40,000 50,000 இல்லை 60,000 அவங்க என்ன மாடல் சூஸ் பண்ணாலும் நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸாக லோவஸ்ட்டு ப்ரைஸாக எங்கேயும் தர முடியாத அளவுக்கு நம்ம அந்த அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி ஆன்லைனில் விட ரொம்ப கம்மியாக கொடுக்குறங்காட்டி அவங்க எல்லா திங்ஸுமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் வராங்க. அந்த மாதிரி கஸ்டமர் வாங்க, நம்ம அதுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணித்தரமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வாட்டர் பியூரிஃபை வந்து எல்லா பிராண்டு டாப் பிராண்டு எல்லாமே நம்மகிட்ட கடையில் இருக்குது. நம்மகிட்ட ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 5,000 நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம நீங்கள் வாங்க, நேரில் கடைக்கு வாங்க. கடைக்கு வந்து என்னென்ன மாடல் உங்களுக்கு வேணும், என்ன பிராண்டில் வேணும், எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மாடல் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் நம்ம லெஸ் பண்ணுமோ அவ்வளோ லெஸ் பண்ணுறோம். ஸ்டார்டிங் எல்லாம் டாப் அண்டு பிராண்டட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பியூரிஃபை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம
இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சவுண்ட் பாக்ஸ் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. சவுண்ட் பாக்ஸ் வந்து டிசிஎல் இருக்குது, எல்ஜி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 3500 வந்து நம்மகிட்ட இருக்குது. 3500 வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சவுண்ட் பார் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. எல்லா பிராண்டு எல்லா பிராண்ட் இருக்குது. உங்களுக்கு 5.1 இருக்குது, 2.1 இருக்குது, எல்லா பிராண்ட் இருக்கும். எல்லாம் உங்களுக்கு 2.1, 5.1, 7.1 எல்லா பிராண்ட் இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி இருக்குது நம்மளுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரீத்தி ஜோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு வந்து 12000 வருது உங்களுக்கு. வெளியே வந்து ஷோரூமில் பார்த்தீங்கன்னா 9800 கொடுக்குறாங்க. ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா 8900 வருது. ஆனால் நம்மளோட கடை ஷாப் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6500 நம்ம வந்து பிரீத்தி ஜோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித் வாரண்டியோட உங்களுக்கு வரும் உங்களுக்கு. அதே மாதிரி உஷா வந்து ஃபுட் ப்ராசஸ் அதே மாதிரி தான் நம்ம வந்து 7000 பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இதோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12000 வருது இது உங்களுக்கு. நம்மளோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 7000 பண்ணி கொடுத்துருக்கோம். அதே பிரீத்தி ஜியான் இருக்குது உங்களுக்கு 6000 பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம பிரீத்தியில். இந்த ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனை விட ரொம்ப கம்மி ப்ரைஸில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கடையில் கொடுத்துருக்கோம். வித் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரைண்டர் இருக்குது உங்களுக்கு. விஜயலட்சுமி கிரைண்டர் இருக்குது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. 7 லிட்டர் கெப்பாசிட்டி வரும், 3 வருஷம் வாரண்டி வரும் உங்களுக்கு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 5800 வரும் உங்களுக்கு. ஆனால் நம்மளோட கடை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3500 நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த கிரைண்டர். வித் வாரண்டியோட உங்களுக்கு 3 வருஷம் வாரண்டி வரும் உங்களுக்கு. 7 லிட்டர் கெப்பாசிட்டி வரும் உங்களுக்கு. 5800 எம்ஆர்பி ரேட் உள்ள கிரைண்டரை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3500 நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த கிரைண்டரை நம்ம. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வேக்கம் கிளீனர் இருக்குது நம்மகிட்ட. இது வந்து பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீனர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 52000 வருது இந்த வேக்கம் கிளீனரோட ப்ரைஸ் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நம்மளோட கடை வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12000 இந்த வேக்கம் கிளீனர் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பேட்டரி போட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எல்லா பக்கம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் காரு வீட்டில் எல்லா பக்கமும் டைல்ஸில் மேட்டில் எல்லாத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜஸ்ட்டு வெறும் 12000 வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கம் கிளீனர் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. ஆனால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 52000 வருது உங்களுக்கு. ஆன்லைனில் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இது ஆன்லைனில் விட ரொம்பவும் லோவஸ்ட் ப்ரைஸ், ரொம்ப கம்மியாக டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் 12000 நம்ம இந்த வேக்கம் கிளீனரை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த வேக்கம் கிளீனரை நம்ம இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். எல்லா பிராண்ட் இருக்குது. ஹெர்குலஸ் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட் இருக்குது நம்மகிட்ட. வித்தவுட் கீர் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5000 பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா கீர்லாம் சைக்கிள் அது பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5000 பண்ணிகிட்ருக்கோம். நம்ம 5000 rupees நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து ஆன்லைனில் வந்து அதிகமாக வரும். மற்ற ஷோரூமில் மற்ற கடையில் அதே பிராண்ட் ஷோரூம் போனீங்கன்னா அதிகமாக வரும். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5000 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதே வந்து பார்த்தீங்கன்னா கீர் உள்ள சைக்கிள் வித் கீர் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல் உங்களுக்கு வரும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7000 பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாமே ஹெர்குலஸ் பிராண்டு உங்களுக்கு அர்பன் மாடலு, அர்பன் பிராண்டு எல்லாமே எல்லா பிராண்டு நம்ம வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோம். நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வித் கீரோட வந்து பார்த்தீங்கன்னா 7000 பண்ணி கொடுத்துருக்கோம். அதே வந்து கீர் இல்லாமல் நான் கீர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5000 நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம நிறைய பிராண்ட்ஸ் நிறைய சைக்கிள் இருக்குது பாருங்கள். எப்படிங்க வந்து நீங்கள் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க கேட்குறேன். நம்ம கம்மியாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சில கஸ்டமரில் வராங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் போட்டிருக்காங்க, வெளியே வந்து ஒரு குடோன்மெண்ட் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிமே கேட்குறாங்க. இப்போ வந்து ஆக்சுவல் சொல்ல போனால் உண்மையை சொல்ல போனால் இப்போ நிறைய பக்கம் வெளியே மண்டபத்தில் வெளியே ஒரு இடம் மாதிரி செட்டு மாதிரி பிடிச்சாலும் போடுவாங்க. என்னென்னா ஒரு க்ரோஸ் கணக்காக மொத்தம் ஒரு லாட்டை எடுத்து வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு சேல் பண்ணுவாங்க. சேல் பண்ணிட்டு முடிச்சோடனே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 1.5 months 2 months இருப்பாங்க. இருக்க வரைக்கும் நல்லா பேசுவாங்க, நல்லா வியாபாரம் பண்ணுவாங்க, நல்லா கொடுப்பாங்க. கேட்டால் வாரண்ட்டி இருக்கும்பாங்க. பார்த்தா அதுக்கு எதுக்குமே வாரண்ட்டி இருக்காது உங்களுக்கு. ப்ளஸ் என்னன்னா அந்த எல்லாமே ப்ராடக்ட் எல்லாமே சேல் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்துக்கு காலி விட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து வாரண்டிக்கு கிளைம் பண்ணுறக்கோ எதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் அவங்க கான்டாக்ட் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா 6 வருஷமாக நம்ம கடை இங்கேயே தான் இருக்குது. நம்ம கடை அது மாதிரி எந்த ப்ராப்ளம் இருக்காது. நம்ம கடை இந்த கடை நம்பி வாங்கலாம். வித் வாரண்டியோடு இருக்குது நம்ம கிட்ட. அந்த மாதிரி நம்ம கடை இல்லை. 6 வருஷமாக இருக்குது நம்ம கடை.
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வேர்டிகல் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெடரல் பேங்க் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் 4A ஷாப் இருக்குது நம்மகிட்ட. அதே மாதிரி தான் இன்னொரு பிரான்ச் கூட குனியமுத்தூர் இருக்குது நம்மகிட்ட. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹைஸ்கூல் பக்கத்தில் அந்த பக்கத்தில் நம்ம ஷாப் இருக்குது. அதே மாதிரி குடோன்னு நம்ம குனியமுத்தூர் நம்ம கடை இருக்குது நம்மகிட்ட. பொள்ளாச்சி பிரதர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.